வணக்கம் மக்களே, வெல்கம் டு JVM போர்ட்ஸ். நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி தமிழன் ஹெட்டிங்கை பற்றி வீடியோக்குள்ள வந்துருப்பீங்க. ஏன்னா வாய்ஸ் சேஞ்ச் ஆகிருக்கும் மட்டும் பார்க்காதீங்க. ஏன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆனதுனால எனக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்குது. அது இல்லாமல் தீக்கி பேசுகிறேன். அதனால் அதெல்லாம் கேட்காதீங்க. என்னடா எப்போ பார்த்தாலும் ஃபார்ம் சொல்லிகிட்டு இருப்பேன். இன்றைக்கி ஃபார்ம் வீடியோ தான் நம்ம போட போகிறோம். ஏற்கனவே ஃபார்மை பற்றி நான் சொல்லிகிட்டு இருக்கேன். எல்லா வீடியோவும் ஃபார்ம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோவில் ஃபார்மை வச்சுதே ஆகணும். அதனால் நான் ஃபார்ம் ரெடி பண்ணிட்டேன். இந்த ஃபார்ம் ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு மொத்த காஸ்ட் 2-5 மந்த்ஸ் நினைக்கிறேன். 2500 கிட்ட வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டோர் செய்யறதுக்கு மட்டும் எனக்கு 700 வந்துருச்சு. நாகா சீட் சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், குவாலிட்டியான நாகா சீட்டு. அந்த நாகா சீட்டை வாங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ், அந்த பீடிங் குச்சி சொல்லுவாங்க, அந்த பீடிங் குச்சியை வாங்கி நான் இதை வச்சு அடித்து ரெடி பண்ணிட்டேன். எங்கள் கம்பெனி அந்த செட் இருக்குது, அந்த கம்பெனிக்கு மேலே தான் இருக்குது, காங்கிரீட் பண்ணுற இடத்துல இருக்குது. அந்த கம்பெனி சிப்ஸ் கம்பெனி தான். ஆனால் புகைலாம் வராது, அதனால் புகை வரும். ஆனால் பேர்ட்ஸுக்கு அட்டாக் ஆகுது. அவ்வளோ தள்ளி தான் வச்சுருக்கேன், கொஞ்சமாக டிஸ்டன்ஸ் இருக்க தான் செய்யுது. அதனால் அந்த கதவை ரெடி பண்ணது எனக்கு தெரிஞ்ச அண்ணே தான். ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணி தந்துருக்காங்க. அந்த அண்ணனுக்கு இந்த வீடியோ பார்த்துருந்தா தேங்க்ஸ் சொல்லிடுறேன். அந்த அண்ணே சூப்பராக ரெடி பண்ணி தந்தாங்க. ஓகே, இப்போ ஃபார்மில் பார்த்திங்கன்னா எல்லா பட்ஜெட்ஸும் நம்ம கொண்டு வந்துட்டோம். அது இல்லாமல் ப்ரீடிங் வேறு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பாட்டெலாம் கட்டிட்டோம். அது எதுக்கு கட்டணும்னா, பாட்டு இப்போ கட்ட ஆரம்பிச்சிட்டோம்னா பாட்டு கட்டி தான் ஆகணும். ஏன்னா கிளைமேட்டு 10ஆம் தேதி கட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி ஆன்டிபயோட்டிக்கு நான் அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ லேட்டாக வந்ததுக்கு மன்னிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் கழிச்சு அப்லோட் பண்ணேன். அப்படியே எதுக்குன்னா என்ன அப்லோட்னா, என்னால் அப்லோட் பண்ண கேன்சல் ஆகிடுது. சில ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. அதனால் அந்த ப்ராப்ளம்லாம் கேன்சல் பண்ணிட்டு அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன் கொஞ்ச நாளாக. இப்போ ஒரு வாரமாக 2 வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டு தான் இருக்கேன். அடுத்து சண்டே நம்ம வீடியோ கம்பல்சரி ஃபார்ம் அப்டேட் சண்டே நம்ம வரும். அதான் நம்ம பார்ப்போம். ஃபார்முன்னு ரெடி பண்ணாலே நிச்சயமாக பேர்ட்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குண்ணா. ஆனால் செட் பண்ண போகிறது நம்ம ஒரு 8 பேர் மட்டும் தான் செட்டே பண்ண போகிறோம். இப்போ வரைக்கும் நம்மளோட 3 பேர் இருக்குது. இன்னும் எத்தனை பேர் செட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 6 பார்ட்டிஷன் கேஜ் ஒன்று செய்ய போகிறேன். அதில் இன்னும் ஒரு 5 பேர் மட்டும் ரெடி பண்ணிட்டேன்னா 8 பேர் ரெடி ஆயிடுச்சு. 10 பேர் ரெடி பண்ணலான்னு இருந்தோம் ஒரு பிளானில். அப்போனா 6 பேர் ரெடி பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்போனா 7 பேர் ரெடி பண்ண வேண்டியதாக இருக்கும். கேஜ் எனக்கு ரெடி பண்ண முடியலை. எங்கள் அப்பா வைக்க விட மாட்டார், இது வைக்க விட்டதுக்கே பெருசு. அதனால தான் கேஜி இருக்க விட்டலாம் போகுதுன்ட்டு பார்த்தேன். சரி வாங்க பாருங்கள். பார்ட் சைஸில் ஓரளவு பெருசாக தான் வாங்கியிருக்கோம். ஏன்னா நம்ம ஃப்ரீ ஃப்ளைட் கேஜ் மாதிரி வச்சுருக்கனால பார்ட் சைஸில் ஓரளவு வச்சு தான் வாங்கியிருக்கோம். அதனால் இது என்ன பேரண்ட் பேக்கிங்னு எதுக்கு செப்பரேட்டாக போட்டிருக்கீங்கன்னா, அந்த பச்சையும் ஆலிவ் கிரீன் அன்பாக்சிங் வீடியோ கூட போன வாரம் இந்த 2 நாளைக்கு முன்னாடி தான் போட்டோம். அந்த வீடியோ பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி மறக்காமல். அப்படியே பார்த்தீங்கன்னா வெண்டிலேஷன் ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக ஃபார்ம்லாம் வச்சு வெண்டிலேஷன் ரொம்ப முக்கியம். யார் வரான்னு பார்க்குறேன், என் தம்பி தான். அந்த போக்குன்னு பார்த்துருப்பீங்களே, இப்போ ஃபுல்லாக மணி பிளான்ட்டு செடிலாம் வச்சுருக்கேன். இந்த மேலே தகத்தில் போடுறக்காண்டி மணி பிளான்ட்லாம் வச்சுருக்கேன். அப்படியே படர்ந்து கொஞ்சம் வெயில் காலத்தில் கூலிங்காக இருக்கும். அதுக்கு தான் இந்த இதை ரெடி பண்ணியது. அடுத்து தண்ணி, நம்ம ஃபார்ம் வச்சு தண்ணி வைக்கணும்ல, தண்ணி கழுவுறதுக்கு எல்லாத்துக்கும் வச்சுருக்கோம். குளோரின் இல்லாத வாட்ரு தான். வாரம் வர தண்ணியில் பிடிச்சி வச்சுக்க வேண்டியதான். மேலே தகர சீட்டு போட்டு அதுக்கு மேலே பேனர் போட்டிருக்கோம். கூலிங் சீட் போடலாம் தான் பார்த்தோம், ஆனால் பட்ஜெட் பத்தலை. அதனால் ஓடு போடலாம் பார்த்தோம். ஓடு போட்டால் தண்ணி அப்படி நிற்க வச்சுட்டு அடி விடுவோம். அதனால ஓடு போடல. சுற்றி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மரம் இருக்குன்ட்டு. கொஞ்சம் மரம் தான், அது நம்ம மரம் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரங்க மரம். அந்த மரம் பார்த்திங்கன்னா நம்ம சேனலோட JVM போர்ட்ஸும். அப்படியே அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அன்பாக்சிங் வீடியோ. அதை போய் செக் பண்ணி பாருங்கள். ஆன்டிபயோட்டிக் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஸ்டாப் பண்ணிக்க. இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.